ஹலோ guys, வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. நாங்கள் இப்போ வந்து 3 ஆழாக்கு எடுத்திருக்கோம் பச்சை அரிசி. அடுத்த ஸ்டெப்பாக இந்த மாதிரி ஒரு வானல் வச்சுக்கோங்க. நம்ம வந்து 3 ஆழாக்கு எடுத்தோம்ல, அந்த பச்சை அரிசியை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அரிசியை வறுத்துக்கோங்க. பச்சை அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜை நம்ம கேஸ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு வானல் வச்சுக்கோங்க. அதில் வந்து 1 ஆழாக்கு பாசிப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக வானல் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/4 ஆழாக்கு துவரம்பருப்பு, அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதும் ஒரு 5 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன இஞ்சை போட்டு நல்லா துருவி வச்சுக்கிட்டு அதையும் போட்டுக்கோங்க. நல்லா தாளிச்சிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா வதக்கிடுங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம் வாசனைக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இது பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இப்போ நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ண போகிறோம். இந்த பச்சை அரிசிக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1க்கு 3 அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அடுத்ததாக இப்போ நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த ஹவுஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து எப்படி இருக்கணும்னா, இப்போ வந்து நம்ம இது உப்பு போட்டு கலக்கி நம்ம தண்ணி வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் கூடுதலாக தெரியணும். அப்போ தான் நம்ம வந்து ஹவுஸுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம எல்லாத்தையும் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டு கூட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் பச்சை தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. பக்கத்துலேயே நல்லா கொதிக்க வெந்நீரை வச்சுக்கோங்க. அதை தான் நம்ம ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்குமே தவிர்த்து பச்சை தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. நீங்கள் பச்சை தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப கஞ்சி மாதிரி ஆகிடும். ஸோ வெந்நீரை மட்டும்தான் யூஸ் பண்ணணும் தண்ணி பத்தலைன்னா. நல்லா கொதிக்குது பாருங்கள். தட்டெல்லாம் போட்டு எதுவும் மூடாதீங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கிறதுல இப்போ வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் மேலே ஒரு தட்டை போட்டு மூடி அப்படியே வச்சுக்கலாம் நம்ம மீடியம் ஃப்ளேமில். இப்போ மூடி எடுத்துகிட்டு பார்க்கலாம். நல்லா கொஞ்சம் வெந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து மிளகு சீரகத்தை நல்லா தட்டி போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வந்து கூடுதலாக வேணும், எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் மிளகு ஆட் பண்ணி தட்டி போட்டுக்கோங்க. இப்போ வந்து 3/4 நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக சிம்மில் வச்சு தம் மாதிரி கொஞ்சம் விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா நான் சொன்ன ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பக்கத்தில் வெந்நீரை வச்சுட்டு அதில் போட்டு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் வச்சுருக்கிற மாதிரி கரெக்டாக இருந்துச்சுன்னா திருப்பி தட்டை போட்டு மூடி தம்மில் விட்டுருங்க. ஒரு 5 to 10 minutes நல்லா ஃபுல் சிம்மில் வச்சு தம் விட்டுக்கோங்க. 5 to 10 minutes ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. ஹவுஸ் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு பக்காவாக. இதுதான் ஆக்சுவலி கரெக்டான பதம். இப்படி தான் இருக்கணும் ஹவுஸ்னால். ஹவுஸ் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணி இப்போ ஹவுஸை வந்து ஹாட்டாக சர்வ் பண்ணிக்கலாம். ஹவுஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி தேங்காய் சட்னியோட ஹாட்டாக சர்வ் பண்ணுங்கள். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். இது ஆக்சுவலி தமிழ்லேயும் ஹவுஸு தான், தெலுங்குலேயும் ஹவுஸுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சென்னை ட்ரெண்ட்ஸ்க்கு. தேங்க்யூ.